எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பைக் வீடியோஸ் பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. லாக்டவுன் சுச்சுவேஷன் மூலமா பைக் வீடியோஸ் எதுவும் போட முடியல. லாக்டவுன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா நம்ம சேனல்ல பைக் வீடியோஸ் ரெகுலரா வரும். ஸோ வெயிட் பண்ணுங்க, லாக்டவுன் முடியட்டும். கண்டிப்பா நம்ம சேனல்ல பைக் வீடியோஸ் ரெகுலரா வரும். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே பக்கத்துல பெல் பட்டன் இருக்கும். அந்த பெல் பட்டன் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் ரெகுலரா உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நேத்து வேர்ல்ட பத்தி 7 இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் பார்த்தோம். ஆல்ரெடி 2 வீடியோ போட்டிருக்கேன். வேர்ல்ட பத்தி பார்ட் 1 பார்ட் 2 போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், மறக்காம போய் செக் பண்ணுங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டா இருக்கும். இன்னைக்கும் இந்த வீடியோலயும் வேர்ல்ட பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்ட் 3 வீடியோ. சோ இந்த வீடியோவும் ஃபுல்லா பாருங்க, ரொம்பவே இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன், முகமது. உலகத்துல உள்ள பல பேருக்கு முகமதுங்கிற பேரை அவங்க பேரோட சேர்த்து வச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட 150 மில்லியன் பீப்புள்ஸ் அவங்க பேரோட முகமதுங்கிற பேரை சேர்த்து வச்சிருக்கிறதா சொல்றாங்க. 150 மில்லியன் பீப்புள்ஸுங்க. என் ஃப்ரெண்ட்ஸு முகமதுங்கிற பேர்ல நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நமக்கு தெரிஞ்சவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்ப்போம். செகண்ட் ஒன், 4 பேபிஸ். இந்த பூமியில ஒரு வருஷத்துக்கு சராசரியா 131.4 மில்லியன் குழந்தைகள் பிறகுதான். அதாவது 1 டேக்கு 3.60 லட்சம், ஒரு மணி நேரத்துக்கு 15,000, ஒரு நிமிஷத்துக்கு 250 குழந்தைகள், ஒரு நொடிக்கு 4 குழந்தைகள் பிறகுறதா சொல்றாங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? தேர்ட் ஒன், சைகை மொழி. உலகத்துல கிட்டத்தட்ட 200 நாடுகள் இருக்கு. ஒட்டுமொத்தமா 300 சைகை மொழிகள் இருக்குன்னு சொல்றாங்க. 41 நாடுகள்ல சைகை மொழிக்கு அங்கீகாரம் கொடுத்துட்டாங்களாம். ஃபோர்த் ஒன், குறைந்த வயது நாடு. நம்ம இந்தியா 1947 இண்டிபெண்டன்ட் வாங்கி குடியரசு நாடா மாறிடுச்சு. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படின்னா நம்ம இந்தியா 70 வயசை தாண்டிடுச்சு. உலகத்திலேயே குறைந்த வயது உள்ள நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா சவுத் சூடான் தான். இந்த நாடு 2011 வருஷம் தான் இண்டிபெண்டன்ட் வாங்கியிருக்கு. இப்போ சவுத் சூடானுக்கு வெறும் 9 வயசு தாங்க. அப்போ உலகத்திலேயே குறைந்த வயதுள்ள நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா சவுத் சூடான் தான். ஃபிஃப்த் ஒன், நெருக்கடியான தீவு. இந்த உலகத்திலேயே ரொம்ப நெருக்கடியா இருக்கிற இடம் சாண்டா குரூஸ் ஐசோலேட் அப்படிங்கிற ஒரு குட்டி ஐஸ்லாண்ட் தான். இது எங்க இருக்குன்னா அமெரிக்கால கொலம்பியா மாகாணத்துல இருக்கு. வெறும் 2 ஏக்கர், அதாவது 2 ஃபுட்பால் கிரவுண்ட் அளவுக்கு தான் இந்த மொத்த தீவுமே இருக்குமா. அது மட்டும் இல்லாம இந்த ஐஸ்லாண்ட ஆர்டிபிஷியலா உருவாக்கி இருக்காங்க. இந்த ஐஸ்லாண்ட்ல 155 வீட்டுல 500க்கும் அதிகமா பீப்புள்ஸ் இருக்காங்களாம். 5 தெரு மட்டும் தான் இருக்கான். இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? சிக்ஸ்த் ஒன், லாஸ் ஏஞ்சல்ஸ். அமெரிக்கால இருக்கிற நகரம் தான் லாஸ் ஏஞ்சல்ஸ். இந்த உலகத்துல உள்ள 750 கோடி பேரும் மொத்தமா ஒரு இடத்துல நின்னா அமெரிக்காவோட லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் ஃபுல் ஆகிடுமா. அவ்வளோ பெருசா இருக்குமா. கிட்டத்தட்ட 500 சதுர மைல் இருக்கிறதா சொல்றாங்க. செவன்த் ஒன், பெரிய பெயர். சில ஊருக்கு சின்ன பெயர் இருக்கும், சில ஊருக்கு பெரிய பெயர் இருக்கும். பட் உலகத்துல பெரிய பெயர் உள்ள ஊரு ஒண்ணு இருக்கு. மொத்தமா அந்த பேர்ல 85 லெட்டர் இருக்கு. என்னால படிக்க முடியல, டிஸ்பிளே ஆகும். முடிஞ்சா நீங்க படிக்க ட்ரை பண்ணுங்க. என்னால சுத்தமா படிக்க முடியல. முடிஞ்சா நீங்க ட்ரை பண்ணுங்க, படிக்க ரொம்பவே கஷ்டமா இருந்தது. ஓகே, இன்னைக்கு வீடியோ முடிஞ்சது. இன்னைக்கு வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம 2020 ஸ்குவாட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். That's how we live it. Don't be mad at the system, it's simply how we've existed. I hear a lot of people talking like they politicians and choose to be